உலகத்திலே அதிக சக்தி வாய்ந்த சாமினா அது நம்ம சிவன் சாமி தான். அப்படி சிவன் பாட்டை கேட்டாலே சிவலோகத்திலே போய் தியானம் பண்ண மாதிரி இருக்கும். அப்படி சிவனுக்காக போடப்பட்ட ஒன் ஆஃப் தி பெஸ்ட்னு சொல்ற மாதிரி ஒரு 3 சாங் இருக்கு. அந்த 3 சாங் என்ன இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. மூணாவதா பார்க்க போறது பகாசுரன் படத்துல இந்த பாட்டை கேட்கும்போது பட்டையை போட்டு தியானம் பண்ற அளவுக்கு இருக்கும். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்னப்பன் அல்ல. ரெண்டாவதா பார்க்க போறது சிங்கர் மதிச்சியும் பாலா. இவர் பாடின பாட்டு அல்டிமேட்டா இருக்கும். நடராஜனே சிதம்பரம் வாசனே சிவகாமி நேசனே ஃபர்ஸ்ட் எந்த சாங்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிங்கர் கோல்டு தேவராஜ் இவர் பாடின பாட்டை கேட்கும்போது திரும்ப திரும்ப கேட்கலாம் போல இருக்கு. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நம